ஹாய் கைஸ், இது ஒரு நியூ பக்கு. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த நியூ ஈவெண்ட் விட்ருக்காங்க. அந்த கப்பையெல்லாம் அந்த ஈவெண்ட் விட்டு அந்த இதெல்லாம் விட்ருக்காங்க. அதை வச்சு நம்ம நிறைய எடுத்துக்கலாம். அந்த சைடில் இருக்கும். இப்போ பைக் எடுத்துகிட்டு அந்த வழியில் போகும்போது அந்த மாதிரி நிறையா இருக்கும். இப்போ கூட நான் ஒன்று கொடுத்தனேன். அந்த இதுதான் நீங்கள் இப்போ போட்டு இப்போ மேலே ஏறிடுவேன். மேலே ஏறினோடனே நீங்கள் இந்த இருக்குல்ல அந்த சைடில் நீங்கள் எடுத்து நீங்கள் அந்த இது மாதிரி இருக்கும். அந்த கிஃப்ட் பாக்ஸ் தான் எடுத்தோடனே 2 அண்ணன் கிடச்சிருக்கு. அப்படியே நேராக போயிடுவோம். போனோடனே இந்த பக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பக்கு. இந்த பக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க. இந்த பக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது இந்த பக்கு உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ ஒரு கிலோ அடிச்சாச்சு, மொத்தம் 2 கிலோ தான் அடிச்சிருக்கோம். இல்லை என்னடா நீ நூப்ஸ் வச்சு விளையாடுதா அப்படின்ட்டா, ஆமாம் பரவாயில்ல, நம்ம நூப்ஸ் வச்சு தான் விளையாடணும். ஏன்னா அந்த பக்கு நூப்ஸ்னா தான் நம்மளை பக் பண்ண விட மாட்டாங்க, ஹேக் எதுவும் பண்ண மாட்டாங்க, ரிப்போர்ட் பண்ணி விட மாட்டாங்க. அப்போ தான் நூப்ஸ்லேருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு நம்ம யூடியூப் சேனலில் இப்போ வீடியோ போட்டிருக்கோம். அப்போல ஒரு வீடியோ பக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பக் வீடியோ போட்டிருந்தோம். வந்தாச்சு. இந்த இடம் மில்லில் தான் பண்ண முடியும். இந்த பக்கை வேறு ட்ரைனிங் உள்ள ஒரு பக்கு போட்டு விட்ருக்கேன். அந்த பக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதை விட இந்த பக்கு வேறு லெவலாக இருக்கும். இந்த பக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் இந்த பக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும் இந்த பக்கு. உள்ளே போயிட்டோன்னே வெளியே வரவே முடியாது. அவ்வளோ கஷ்டமான இந்த பக்கு யாராலையும் பண்ணிக்கிட முடியாது அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். பண்ணிடலாம். அவங்க ஐடி ரிப்போர்ட் ஆகிடுவாங்க. பிளேயர்ஸ் வருவாங்க. எனக்கு நூப்ஸ் தான் வராங்க. நூப்ஸ்லேருந்து நான் தப்பிச்சுக்கிட்டேன். உங்களுக்கு பிளேயர்ஸ் வந்தாங்கன்னா உங்களுடைய ஐடி பேன் ஆயிரும். அடுத்து நான் பொறுப்பு இல்லை. இந்த ஐடியை நான் பண்ணேன், எனக்கு ஒன்றும் அவ்வளோ பிரச்சனை இல்லை. நான் உனக்கு நூப்ஸ் தானே வருது, நான் வாட்டி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த பக்கு சப்ஸ்கிரைபர் தான் கண்டுபிடிச்சார். அவர் பேர் அருண். அவன் சூப்பரான பிளேயரு. டைமண்ட் 2 இருந்தார். இப்போ 1 பண்ணிட்டான். அவன் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் தான், நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸு. என்னுடைய நண்பன். அவன் டாப்அப்லாம் பண்ணிவிடுவேன் எப்போவுமே. நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அவனுக்கு நான் கிஃப்ட் நிறைய அனுப்பியிருக்கேன். நிறையாலாம் இல்லை, அவன் எனக்கு கைமார்க் நிறைய பண்ணியிருக்கான். அந்த வீடியோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். நல்லா இல்லை அப்படின்னா வேறு வீடியோ ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு லைக் மட்டும் பண்ணி விட்டுட்டு போயிருங்க ப்ளீஸ். இந்த வீடியோ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கும் தெரியும். உங்களுக்கு தெரியலாட்டி என் ஃப்ரெண்ட்ஸ் அருண்கிட்ட போய் கேளுங்க. அவர் ஃபோன் நம்பரு நான் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் போன இது விட்டுருந்தேன். போன வீடியோ ட்ரைனிங் உள்ள அதில் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் என்ன தெரியுமா கொடுத்துருக்கேன். நான் இப்போ டியோ ரெக்கார்டர் அந்த ரெக்கார்டரை வச்சு தான் நான் யூஸ் பண்ணுறேன். அது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு. உங்களுக்கு இந்த பக் பிடிக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஹெட்ஷாட் நிறைய எடுக்கலாம். இப்போ மாடியிலேருந்து இப்போ உங்களுக்கு நான் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நான் நிறைய காத்துக்கிட்டுருக்கேன். நான் அப்லோட் பண்ணி வச்சிட்டேன். எம்பி தான் இல்லை, நெட் எம்பி இல்லாதனால நம்ம பண்ண முடியல. நீங்கள் யாரும் என் ஐடியா ரிப்போர்ட் பண்ணி விட்றாங்க. ரிப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்கள தயவு செய்து சாரி கேட்டுக்கிட்டு ரிப்போர்ட் பண்ணி விட்றாங்க ப்ளீஸ். இந்த ஐடியா எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஐடியா 49 அளவு. இங்கேருந்து சைட்லேருந்து பார்த்தா அகில பூமி கணக்காக தெரியுது. என்னடா இது இப்படிலாம் இருக்குது. சும்மா இதில் போய் படுத்துக்கிடுவோம் பாருங்கள். ஃபோன் வரும், வந்தோடனே லேசாக எட்டி பார்ப்பேன். கீழே அன்றைக்கி போக முடியுதான்னு பார்ப்பேன், போகவே முடியல. சத்தியமாக என்னடா குத்திக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டா வேறு வழி இல்லை. எப்படியாவது வெளியே போகிறதும் நம்ம ட்ரை பண்ணணும். அப்படி வெளியே போயிட்டோம்னா நமக்கு ஜாலி தான். இந்த பக்கிலேருந்து ஹைடன் ப்ளே நான் ரேங்க் புஷ் பண்ணணும்னு திடீர்னு ஹீரோக்கில் இருப்பேன். ஹீரோக்கிலேருந்து இந்த பக்கை யூஸ் பண்ணி அப்படியே வெளியே போயிட்டு கொஞ்ச நேரம் சர்வ் வச்சுட்டு அப்படியே வெளியே போயிடுவேன். வெளியே போனோன்னே இந்த மாதிரி ஜாலியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பக்கை கண்டுபிடிக்கலாம். இங்கேருந்து ஏர் ட்ராப் போடுவேன், மேலே விழுந்துடும். ஏன்னா என் மேலே விழாது, இதுக்கு மேலே விழுந்துடும். இதுக்கு மேலே ஓட முடியல நம்மளால். என்ன பண்ணணும்னு தெரில. கரீனாக்காரங்க இந்த பக்கை பார்த்துட்டாங்க. இன்னும் இந்த பக்கை ஏன் எடுக்கலன்னு தெரில. அவங்க பார்த்துருக்காங்க, இன்னும் அந்த பக்கை ஏன் எடுக்கலை அப்படின்னு இருக்காங்க. அதான் தெரில. இந்த பக்கு யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்க ஐடி எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன். என் ஐடி பேரை கொடுத்து கடவுளே நான் வேண்டிக்கிறேன்.
ஐடி போயிட்டுனா வேறு வாழ்க்கை இல்லை. இந்த ஐடி தான் இப்படியா கஷ்டப்பட்டு வச்சு விளையாண்டுட்ருக்கேன். இந்த ஒரு ஐடி தான் எனக்கு போதும், இந்த ஒரு ஐடியை தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜாலியாக இருக்கேன். இந்த ஐடியை எடுத்துட்டாங்கன்னா என்னால் சத்தியமாக எதுவும் பண்ண முடியாது. எனக்கு நிம்மதியாகவே இருக்க முடியாது, தூக்கமாக வராது. இந்த ஐடி மட்டும் எடுத்துடக்கூடாது அப்படின்னு நான் வேண்டிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கிஃப்ட்வே நம்ம வீடியோவில் கிடையாது. ஏன் கிஃப்ட்வே கிடையாதுன்னா எனக்கு மட்டும் ஏன் ப்ரோ கொடுக்க மாட்டேங்க அப்படின்னா உங்களுக்கு லைக் பண்ண மாட்டாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. அது நிறைய பேர் நீங்கள் கேட்பீங்க, வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்பீங்க 100 சப்ஸ்கிரைபர் கொண்டு வாங்க ப்ளீஸ், எனக்கு நல்லா இருக்குங்க. எனக்கு 100 சப்ஸ்கிரைபர் மட்டும் போதும். 100 சப்ஸ்கிரைபர் மட்டும் வந்துட்டுனா போதும், எனக்கு எதுவுமே வேண்டாம். இப்போ ட்ராப்பு போட்டோன்னு கீழே தான்டா போட்டேன், ஏன்டா மேலே வந்து விழுது கேட்டா கீழே விழலை, நம்ம மேலே வந்து விழலை, எனக்கு மேலே வந்து விழுந்துட்டு அதில் டாப்பில் இருக்குங்க, அதில் வந்து விழுந்துட்டு அங்கே ஒரு தார் ரோடு போட்டு விட்டுருவாங்க. இந்த பக்கம் கன்ஃபார்ம் அப்டேட்டில் இந்த பக்கம் நீங்கள் லைக் பண்ணிடுங்க ப்ளீஸ். எனக்காண்டி யாரும் பண்ண லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இந்த பக் யாரும் பண்ண வேண்டாம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, அதுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நான் 100 சப்ஸ்கிரைபர் வீடியோ பண்ணுறேன். அதுங்க மேலே வந்து விழுந்துட்டு நம்ம மேலே விழுல, இது மேலே எப்படியாவது இந்த இது தட்டி நம்ம மேலே விழுது நெட்டில் நினச்சிக்கிட்டு இருந்தான். நம்ம மேலே விடவே இல்லை. என்னடா இது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோன்னு நினச்சிக்கிட்டு வந்தால் இது நம்ம மேலே விழுந்துட்டு இது டெத் ஆயிடணும். கடைசியில் நான் எப்படியா டெத் ஆயிடும் சோன்னு ஃப்ரெண்ட்ஸ்க்கு